Hi friends, welcome back to Fancy Bird Chennai. Friends, இன்னைக்கு நம்ம ஷாப்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ப்ராடக்ட்டோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். இந்த ப்ராடக்ட் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து லாஸ்ட் ஒரு 2 வீக்ஸா யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா எனக்கு இப்பதான் தெரிய வந்தது. எனக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா என்னோட பிரீடர்ஸ் நண்பர்கள், அதுக்கப்புறம் சென்னையில இருக்கிற ட்ரேடர்ஸ்லாம் வந்து ட்ரேடர்ஸ் நண்பர்கள் இவங்களாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே யூஸ் பண்ணி பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு என்கிட்ட சஜஷனும் சொல்லியிருக்காங்க. இது என்ன ப்ராடக்ட்ன்றத நான் அப்படியே அப்கமிங் ஒன்னு சொல்றேன். நானு இந்த ப்ராடக்ட் யாருக்கெல்லாம் யூஸ் ஆகுன்றத பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து ட்ரேடிங் பிசினஸ் பண்றவங்க, பெட்ஸ் ஓரியன்டா, பேர்ட்ஸ் ஓரியன்டா ட்ரேடிங் பிசினஸ் பண்றவங்களுக்கு இந்த ப்ராடக்ட் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல இருந்து நிறைய பேர் வந்து சிக்ஸை வந்து ஹேண்ட் ரைஸ் பண்ணி விற்கிறீங்கல்ல, அவங்களுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதுக்கப்புறம் பெட் ஷாப் வச்சிருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோ கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. யூடியூப்ல பாக்குற நண்பர்கள் யூடியூப் நம்ம என்னோட ஃபேன்சி பட் சென்னை சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஃபேஸ்புக்ல பாக்குற நண்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ணிட்டும் பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிற அந்த ப்ராடக்ட் என்ன, என் ஃப்ரெண்ட்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருந்த அது ரிசல்ட்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு அப்படியே ஒன் பை ஒன்னா சொல்றேன். இப்போ நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிற ப்ராடக்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த ப்ராடக்ட் தான். டயோ டிஸ்கவரி பிளஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹேண்ட் ஃபீடிங் ஃபார்முலா பேர்ட்ஸுக்கு வந்து பாத்தீங்கன்னா இவங்க கம்பெனி இப்போ வந்து டயோ தான் வந்து பாத்தீங்கன்னா இந்தியாஸ் ஃபர்ஸ்ட் ஃபிஷ் ஃபுட் மேனுஃபேக்சரிங், அதாவது பெட்ஸுக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இந்தியாவில் இவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா ஃபிஷ் ஃபுட் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பெட்ஸ் ப்ராடக்ட் எல்லாமே அவங்க பெட்ஸ் ஃபுட் எல்லாமே வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்காங்க. ஹேண்ட் ஃபீடிங் ஃபார்முலால என்ன ஸ்பெஷல்னு வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து இதை வந்து கிரே பேரட் வரைக்கும் நீங்க யூஸ் பண்ணலாம். ஏன்னா நாங்க யூஸ் பண்ணி பார்த்துருக்கேன். ஏன்னா நான் ப்ராக்டிக்கலா யூஸ் பண்ணதுனால தான் சொல்றேன். நான் இந்த ஹேண்ட் ஃபீடிங் ஃபார்முலா வந்து பாத்தீங்கன்னா கிரே பேரட் வரைக்கும், அதாவது ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இப்போதைக்கு ஒரு ஹை வேரியன்ட் பேர்டு வரைக்கும். ஏன்னா நாங்க என்னோட ஒரு பிரீடர்ஸ் நண்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து பாத்தீங்கன்னா இது கிட்டத்தட்ட ஒரு 2 months யூஸ் பண்ணிட்டு இருக்காரு. அவரோட கிரே பேரட் சிக்குக்கு எல்லாத்துக்குமே ஹேண்ட் ஃபிட் பண்ணி ரிசல்ட் வைஸ்ல நல்லாவே இருக்கு. ஒரு இம்போர்ட்டட் ஃபார்முலால என்ன மாதிரி ரிசல்ட்ஸ் கிடைக்குதோ அது வந்து இந்த ஃபுட்டுல ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஃபுட்டுல வந்து நல்லபடியா ரிசல்ட் இருக்குன்றதுனால இது வந்து நம்ம வந்து ஒரு இந்தியன் பேஸ்ட், இந்தியாவில இருக்கிற ஒரு கம்பெனி, இந்தியா அது கூட இல்ல தமிழ்நாட்டுல இருக்கிற ஒரு கம்பெனி, ரிசல்ட் வைஸ் ரொம்பவே நல்லா இருக்கு. நானும் பாத்தீங்கன்னா என்னோட இப்ப இருக்க நான் உங்களுக்கு லைவா டெமோவும் பண்ணி காட்டுறேன். நான் வந்து இதுக்காகவே வந்து பாத்தீங்கன்னா சன்கானூர் சிக்குக்கு வந்து நான் பாத்தீங்கன்னா ஏன்னா என்னோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நான் ஒரு போர்டுக்கு எடுத்து பார்க்கணும் அப்படின்றதுக்காக சன்கானூர் சிக்ஸ் நம்ம கிட்ட எப்பவுமே இருக்கும். அதனால என்னோட சன்கானூர் சிக்ஸுக்கு இதுக்கு முன்னாடி நான் என்னோட வீடியோ பார்க்கணும் தெரியும், நான் வேற ஒரு ஹேண்ட் ஃபீடிங் ஃபார்முலா தான் யூஸ் பண்ணியிருப்பேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நான் ரீசெண்ட் டேஸ்ல இந்த ஹேண்ட் ஃபீடிங் ஃபார்முலா தான் யூஸ் பண்றேன். இதுல வந்து பாத்தீங்கன்னா எல்லா கிராம்ஸுமே வருது. அதுதான் இதோட பெஸ்ட். நீங்க வந்து இல்ல நான் இது எப்படி இருக்குன்னு ஃபர்ஸ்ட் பார்க்கணும்னு நீங்க நினைச்சா கூட உங்களுக்கு 100 கிராம்ஸ்ல கூட ஸ்டார்ட் ஆகுது. 100 கிராம்ல இருந்து கூட உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஹேண்ட் ஃபீடிங் ஃபார்முலா ஸ்டார்ட் ஆகுது. டயோ டிஸ்கவரி பிளஸ் பெட் ஃபுட், இது பேர்ட்ஸ் ஃபுட். இது 100 கிராம்ல கூட நீங்க வாங்கி ஃபர்ஸ்ட் ஒரு இல்ல எனக்கு வந்து என் பேர்டுக்கு வந்து ஒரு 2 நாளைக்கு தான் நான் யூஸ் பண்ணணும், ரொம்ப நாளைக்கு எனக்கு வேலை இல்லாதவங்க 100 கிராம்ல கூட நீங்க 100 கிராம்ஸ் அவைலபிள் இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 250 கிராம்ஸ் அவைலபிள் இருக்கு, 500 கிராம்ஸ் அவைலபிள் இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 1 kg அவைலபிள் இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா இதுல வந்து 1 kg இது மாதிரி எல்லா வெரைட்டிலுமே நம்மளுக்கு வந்து கிடைக்குது. இப்போ நீங்க வந்து ட்ரேடர்ஸ், இப்போ ட்ரேடர் பிசினஸ் யாருன்னா இது வந்து நீங்க டிஸ்ட்ரிபியூட் எடுத்து சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கூட டைரக்டா நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஃபேக்டரி கிட்ட இருந்து எடுத்து பண்றதுனால ரொம்ப ஒரு பெஸ்ட் பிரைஸ்ல கிடைக்கும். இந்த டயோ டிஸ்கவரி பிளஸ் ஃபுட் வந்து பாத்தீங்கன்னா ஹேண்ட் ஃபீடிங் ஃபுட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுல மேனுஃபேக்சரிங் பண்ணாலும் இது வந்து ஃபார்முலேட்டட் பை வந்து பாத்தீங்கன்னா யூஎஸ்ல நம்ம என்ன மாதிரியான ஃபுட்டு வந்து அங்க பேர்ட்ஸுக்கு வந்து கன்சியூம் பண்றாங்க கொடுக்குறாங்க ஹேண்ட் ஃபீடிங் சிக்குக்கு, அதோட ஃபார்மேட்டை வந்து ரெடி பண்ணி தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஃபுட்டு ரெடி பண்ணியிருக்காங்க. நாங்க எந்தெந்த பேர்ட்ஸுக்குலாம் வந்து கொடுத்து ட்ரை பண்ணியிருக்கோம்னு பாத்தீங்கன்னா என்னோட பிரீடர்ஸ் நண்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஸ்மால் கண்ணூர்ல காக்டைல்ல இருந்து கிரே பேரட் வரைக்கும் நாங்க வந்து ட்ரை பண்ணியிருக்கோம். இதுக்கு மேலேயே வந்து பாத்தீங்கன்னா வேற யாரும் ட்ரை பண்ணி இருந்திருக்கலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறைய பேர் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து நிறைய பேருக்கு எடுத்துட்டு போய் சேர்க்கணும். ஏன்னா ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா கிடைக்குது. ஏன்னா இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப நான் வந்து ஒரு சன்கனூருக்கு கொடுக்குறேன், இல்ல ஒரு கிரே பேரட் கொடுக்குறேன். நிறைய பேருக்கு ஒரு பிரீடர்ஸ்க்கு தெரியும் என்ன எந்த பிராண்டு வந்து யூஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நான் அந்த பிராண்ட் பேரை சொல்ல விரும்பல. பட் ஆனா அதோட காஸ்ட் நிறைய பேருக்கு தெரியும், அது என்ன ரேட்ல விக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து இம்போர்ட் பண்ணி வரதுனால அந்த இம்போர்ட்டட் டியூட்டி அது இது சொல்லிட்டு ரேட் ரொம்ப ஜாஸ்தியா வரும். இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம மேனுஃபேக்சர் பை தமிழ்நாடுன்றதுனால ரொம்பவே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு காஸ்ட் எஃபிஷியன்டா ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான பிரைஸ்ல ரொம்பவே ஈஸியா கிடைக்குது. நான் பிரைஸ் டீடைல்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஹோல்சேலா வேணும், இதை வந்து நீங்க பல்கா எடுத்தீங்கன்னா ஒரு பீஸ் வேணும்னாலும் உங்களுக்கு கிடைக்கும். சிங்கிள் பீஸ் வேணும்னாலும் கீழே டிஸ்பிளே தெரியுற இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். லைவாவே நான் எந்த பேர்டுக்கு வந்து கொடுக்குறேன், நான் வந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட் 2 வீக்ஸா சன்கனூர் சிக்கு
25 days சிக்கில் எடுத்தா இப்ப பாத்தீங்கன்னா நல்லா க்ரோ ஆயிருக்கு. இந்த ஃபுட்டு கொடுத்த இந்த ஃபுட் தான் லாஸ்ட் டைஜஷன் வைஸ்ல முக்கியமான விஷயம். டைஜஷன் வந்து கரெக்டா இருக்கு. அதாவது வந்து பாத்தீங்கன்னா கிராப் வந்து அப்படியே நிக்கிறது கரெக்டா 4 hours ஒரு தடவை நான் ஃபீட் பண்ணும் போது கரெக்டா 4 hours ஒரு தடவை கரெக்டாவே கிராப் காலி ஆயிடுது ஃபுல்லாவே. அதுதான் நல்ல விஷயம் ஃபர்ஸ்ட். ஏன்னா சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா கிராப் வந்து அப்படியே இருக்கும், டைஜஷனே ஆகாது ஒரு சில ஃபுட்டு கொடுக்கும் போது. இது வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா டைஜஷன் ரொம்பவே ப்ராப்பரா இருக்கு. பேர்டுக்கு இது வரைக்கும் பாத்தீங்கன்னா எந்த ஒரு சிக்னஸும் அந்த மாதிரி எந்த ப்ராப்ளமும் வந்தது இல்லை. லைவாவே இப்ப நான் டெமோ பண்ணி காட்டுறேன். நான் மிக்ஸ் பண்றது எல்லாமே உங்களுக்கு காட்டுறேன், வெயிட் பண்ணி பாருங்க. இந்த ஹேண்ட் ஃபீடிங் ஃபார்ம்ல வந்து பாத்தீங்கன்னா கிண்ணத்துல கொட்டி வச்சிருக்கேன் பாருங்க. இதுதான் இதோட கலர். இது கலரு ஃபுட்டோட இது. நான் இப்போ இது வந்து ஒரு பேர்டுக்கு ஃபுல்லாக கொடுக்க போகிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் சப்போர்ட்டிங் ஃபீடிங்காக கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கேன். உங்களுக்கு நான் எப்படி மிக்ஸ் பண்ணுறேன். இந்த கலரில் தான் இருக்குது, எல்லோ கலர், டார்க் எல்லோ கலர். ரொம்ப நல்லா நைஸாகவே இருக்குது. ஒரு மாதிரி குறான்னு ரொம்ப இதுவாக இருக்கிற மாதிரி அப்படிலாம் இல்லை. கலந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து குவாலிட்டி வைஸில் நல்ல குவான்டிட்டியாகவே இருக்குது. நல்லா ஃபுல்லாகவே சாலிபிளாக வாட்டர் சாலிபிளாக இருக்குது. மெயினான விஷயம் இது. வேணும்னு இந்த ஃபுட்டு வேணும், இப்போ நீங்கள் இந்த ஃபுல்லாக பார்த்துட்டு இந்த ஃபுட்டு வேணும்னு நினைக்கிறவங்க டிஸ்பிளே தெரியிற கான்டாக்ட் நம்பருக்கு ஃபோன் பண்ணி நீங்க உங்களோட ஆர்டர் பேஸ் பண்ணிக்கலாம். நீங்க ஒரு பாக்கெட்ல இருந்து 100 பாக்கெட்ஸ் வரைக்கும் நீங்க தாராளமா ஆர்டர் பண்ணலாம். பல்க் பர்ச்சேஸ் பண்றவங்களுக்கு கண்டிப்பா நல்ல ஒரு டிஸ்கவுண்ட் இருக்கு இவங்க கிட்ட. இப்ப நீங்க வாங்கி சேல்ஸ் பண்ணணும், ஒரு ட்ரேடர்ஸா நீங்க இருக்கீங்க, நீங்க வாங்கி சேல்ஸ் பண்ணணும்னு பாக்குறீங்கன்னா தாராளமா நீங்க வாங்கி சேல்ஸ் பண்ணலாம். இப்போ 1 kg வாங்குறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா 10% ஃப்ரீயும் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ நம்ம வந்து இதை மிக்ஸ் பண்ணிடலாம். நான் வந்து பாத்தீங்கன்னா தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமா தான் ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணுவோம். இந்த அளவுக்கு இப்போதைக்கு நான் வேணுன்ற அளவுக்கு கொஞ்சம் ஹாட் வாட்டர், இது நார்மல் தண்ணி கிடையாது, சுடு தண்ணி. எப்படி மிக்ஸ் ஆகுதுன்றத கொண்டு நீங்க பார்க்கலாம். கொஞ்சம் கொஞ்சமா நீங்க பாருங்க. நான் ஃபுல்லா உங்களுக்கு மிக்ஸ் பண்ணிட்டு காட்டுறேன். இந்த மாதிரி ஒரு வைசர் ஒன்று வச்சு நீங்க இது பண்ணீங்கன்னா உங்களுக்கு கலக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியா இருக்கும். இது வந்து திக்கான குவான்டிட்டி. இதுல வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி ஊற்றி நீங்க பண்றதா வந்து பாத்தீங்கன்னா, இல்லைன்னா வந்து ரொம்ப தண்ணி ஊத்திட்டேன்னா அதுக்கப்புறம் ரொம்ப தண்ணி ஆயிடும். நான் எந்த மாதிரியான திக்கான ஒரு இதுல கொடுக்குறேன்றத பாருங்க. நல்ல ஃபுட்டு வந்து ஆறுனதுக்கு அப்புறம், இது வந்து நல்ல கொதிச்ச தண்ணி, இது நல்ல கொதிச்ச தண்ணி. அதுக்கப்புறம் ஃபுல்லா ஆறுனதுக்கு அப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கணும். 2 weeks வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து இந்த சங்கன்னு ஒரு சிக்குக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா குட்டிக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா நான் ஹேண்ட் ஃபீட் பண்ணிட்டு இருக்கேன். இவங்க வந்து பாத்தீங்கன்னா நீங்க கிராப் பார்க்கலாம். கரெக்டா நான் 2 மணிக்கு 1:30 மணி, அந்த 1:30லேருந்து 2 மணிக்கு நான் ஃபீட் பண்ணது. இப்போ பார்த்தீங்கன்னா கிராப் பார்த்தீங்கன்னா பாருங்க ஃபுல்லாக காலியாக இருக்கு. டைஜஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனாக சொல்லணும் ரொம்பவே சூப்பராக ப்ராப்பராக இருக்கு. ஒரு ஹேண்ட் ஃபீடிங் ஃபார்முலாவுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு குவாலிட்டினா என்ன கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் பேர்டுக்கு வந்து இன்டைஜஷன் ப்ராப்ளமே வரக்கூடாது, டைஜஷன் கரெக்டாக ஆகணும். அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிரேட்ல இருக்கு. ஓப்பனாக சொல்லணும்னா டைஜஷன் 2 weeksல இது வரைக்கும் நான் எந்த ஒரு ப்ராப்ளமும் ஃபேஸ் பண்ணல, ரொம்பவே நல்லா இருக்கு. இதுக்கு முன்னாடி யூஸ் பண்ண என்னோட ஃப்ரெண்ட்ஸுங்களும் வந்து பார்த்தீங்கன்னா டைஜஷன்ல யாருமே இதனால இந்த ப்ராப்ளம் ஆயிடுச்சுப்பா, சிக்குக்கு வந்து கிராப் வந்து இதுவாயிடுச்சு, அப்படியே ஹோல்ட் ஆகி நின்றுடுச்சு அப்படின்ட்டு எந்த ப்ராப்ளமே சொல்லலை. பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா growth வைஸ்லயும் ஒரு ஹேண்ட் ஃபீடிங் ஃபார்முலா வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்கணும். இது வந்து பாத்தீங்கன்னா பேர்ட்ஸுக்கு growth வைஸ்லயும் ரொம்ப நல்லா இருக்கு. சில ஃபுட் வந்து ஃபுட்டு கொடுத்தோமா அது பாட்டுன்னு வயிறு மட்டும் ஃபில்லிங்கா இருக்கும், பட் ஆனால் பேர்ட்ஸுக்கு எந்த ஒரு சத்துக்களும் கிடைச்ச மாதிரி தெரியாது. growth வந்து ரொம்ப ஃபெதர் growth நல்லா இருக்காது. இதுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க தாராளமா பார்க்கலாம். இந்த பேர்டு எடுக்கும் போது இந்த கிரீன் விங்ஸே கிடையாது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு, ஏன்னா நான் எடுக்கும்போது 25 days சிக்கு, இப்போ வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஃபாஸ்ட் க்ரோத்திங் இருக்கு. ஓப்பனா சொல்லணும்னா நல்ல ஒரு க்ரோத் இருக்கிற ஒரு ஃபுட்டு. ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஃபுட்டை வந்து என்னோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து கிரே பேரட் வரைக்கும் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. இவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறது எந்த இந்த பேர்டுக்குன்னு பாத்தீங்கன்னா, ஸ்டார்டர் ஃபுட் ஃபார் ஆல் பேபி ஃபுட்ஸ், ஆப்பிரிக்கன் கிரே பேரட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், அமேசானுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், காக்கட்டூஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம், கன்னூர்ஸ் நீங்க ஆல் சன் கன்னூர்ஸ்ல இருந்து ஸ்மால் கன்னூர்ஸ் வரைக்கும் எல்லாருக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் எக்லேட்டர்ஸுக்கு, அதுக்கப்புறம் மெக்காவ், குயிக்கஸ், மாங்க் வரைக்கும், அதாவது இருக்கிற பேர்ட்ஸ் எல்லாமே இவங்க வந்து மெக்காவ் வரைக்கும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கிரே பேரட் வரைக்கும் நம்ம ட்ரை பண்ணியாச்சு. சாரி, கிரே பேரட் காக்கட்டூ வரைக்கும் கூட ட்ரை பண்ணியிருக்காங்க. அதே பிரீடர் தான் வந்து பார்த்தீங்கன்னா காக்கட்டூவும் இப்போ பண்ணிட்டு இருக்காரு. லாஸ்ட் 2 weeksா காக்கட்டூஸ்க்கும் இதுதான் கொடுத்துட்டு இருக்காரு. ரிசல்ட் வைஸ்ல ரொம்பவே நல்லா இருக்கு. இந்த பாருங்க, இப்போ நம்ம இந்த சிக்குக்கு வந்து இப்போ நம்ம ஹேண்ட் ஃபீட் பண்ணிடலாம். ஹேண்ட் ஃபீட் நல்லா இப்போ வந்து ஹேண்ட் ஃபீடிங் ஃபார்ம்ல வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஆறிடுச்சு பாருங்க. ஆறுனதுக்கு அப்புறம் கொஞ்சம் கூட அந்த ஒரு இதுவே இல்லை பாருங்க, அதாவது ரவையா இருக்காது, ஃபுல்லா நல்ல சாலிபிளா இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஓப்பனா சொல்லணும்னா எடுக்கிறதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே வந்து ஈஸியான ஒரு இதுதான். இப்போ இந்த பேர்டுக்கு இந்த சைஸுக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் 15 to 20 ml வரைக்கும் கூட கொடுப்பேன். அவங்க சாப்பிட்றத பொறுத்து. மேக்ஸிமம் ஒரு சிரஞ்சு ஃபுல்லா எடுத்துக்க. நான் டியூப் ஃபீடிங் தான் நம்மளுக்கு பண்ணி பழகினால டியூப் ஃபீடிங் தான் நம்ம எப்பவுமே பண்றது. ஏன்னா நம்ம நிறைய பேர்டுக்கு பண்றதுனால
டக்கு டக்குன்னு பண்ணணுன்றதுக்காக நம்ம வந்து டியூப் ஃபீடிங் தான் பண்ணுவோம் ஃபுல்லாவே. இந்த கிராப் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே காலி ஆயிடுச்சு. அதனால இப்ப நான் வந்து 20 ml தான் கொடுக்க போறேன். ஃபுட்டு வந்து நல்ல போர்டு வந்து வாங்குது, தெரியும் உங்களுக்கு. அவங்க சாப்பிட்றது டியூப் ஃபீடிங்ன்றதுனால அவங்க வாய் ஆசைப்படுறது கொஞ்சம் கம்மியா இருக்கும். போதும், அவங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் கொடுத்துருக்கேன். ஃபுட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஃபுட்டு வந்து கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மணி 6:30 மணி, கரெக்டாக வந்து ஒரு 9லேருந்து 10 மணிக்குள்ளே திருப்பி இன்னொரு தடவை நான் ஹேண்ட் ஃபீட் பண்ணுவேன். ஒரு நாளைக்கு 4 வேளை கொடுக்குறேன். க்ரோத் வந்து ரொம்பவே நல்லா இருக்கு. வேணுன்றவங்க கண்டிப்பாக இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. டிஸ்பிளே தெரியுற நம்பருக்கு. டயோ டிஸ்கவரி பிளஸ் ஹேண்ட் ஃபீடிங் ஃபார்முலா ரொம்பவே நல்லா இருக்கு. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ஓப்பனாக சொல்லணும்னா, அதனால தாராளமாக ட்ரை பண்ணி பாருங்க. வாங்கி சேல்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, டீலர்ஷிப் எடுக்கணும் புதுசா அப்படின்றவங்களும் டிஸ்பிளே தெரியுற நம்பர் கால் பண்ணி உங்களோட பிரைஸ் டீடைல்ஸ், உங்களுக்கு என்ன பிரைஸ் டிஸ்கவுண்ட்ல கொடுக்குறாங்க எல்லாமே நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அது இல்லாம இவங்க வந்து ஃபிஷ் ப்ராடக்ட்ஸும் எல்லாமே, ஃபிஷ் ஃபுட்டும் எல்லாமே வந்து சேல்ஸ் பண்றாங்க. நிறைய பேருக்கு கண்டிப்பா கடை வச்சிருக்கிறவங்களுக்கு டயோவை பத்தி தெரியாம இருக்காது. இருந்தாலும் நான் இன்னொரு தடவை சொல்றேன், இவங்க வந்து ரொம்ப இந்தியாஸ் ஃபர்ஸ்ட் ஃபிஷ் ஃபுட் மேனுஃபேக்சரிங் இன் இந்தியா. இவங்க தான் வந்து இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் யூனிட் போட்டு ஃபிஷ் ஃபுட்டுக்காக இது பண்ணுவாங்க. இந்த வீடியோ உங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம நம்ம ஃபேன்சி பை சென்னை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு இந்த மாதிரி வேற எதனா யூஸ்ஃபுல்லான அடுத்த வீடியோக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேஸ்புக், அதுக்கப்புறம் இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலேயுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நிறைய வரும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்.